வணக்கம். Vendhan Metal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Vanquish 440. இதுக்கு முன்னாடி நான் அப்லோட் பண்ண வீடியோவில் Vanquish 340 அதை பற்றி அதோட அன்பாக்சிங், அசம்பிளி, அதோட செட்டிங்ஸ் எப்படி கான்ஃபிகர் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸ் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதோட வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் எனேபிள் பண்ணுறேன். நீங்கள் என்னோடய யூடியூப் சேனலையும் அதை போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Vanquish 440. இது 340க்கு அடுத்த மாடல். 340, 440, 540, 540 Pro அப்படின்ட்டு 4 மாடல் இருக்குது இந்த Vanquish சீரீஸில். இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெண்டாவது மாடல். இந்த சீரீஸில் ரெண்டாவது மாடல். 340 ஆல்ரெடி பார்த்தாச்சு. இப்போ 440 பார்க்க போகிறோம். வாங்க அன்பாக்சிங் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த 340ல் என்னென்ன இன்க்ளூட் ஆகி வருது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். த்ரீ ஃபார்ட்டியில் உங்களுக்கு ஹெட்ஃபோனும் கொடுத்துட்றாங்க. இந்த மலையில் இந்த டிவைஸ் நனையாமல் இருக்கிறதுக்காக ரெயின் கவர் கொடுத்துருக்காங்க. இது வாட்டர் ப்ரூஃப் இல்லை, ஸ்ப்ளாஷ் ப்ரூஃப் தான். ஒருவேளை நீங்கள் மழை தண்ணி இதில் ஏதாவது தேடுறீங்க அப்படின்னா அந்த மெயின் டிவைஸ் நனையாமல் இருக்கிறதுக்காக உங்களுக்கு இந்த கவர் கொடுத்துட்றாங்க. இந்த கவரும் இந்த ஹெட்ஃபோனும் உங்களுக்கு 340ல் வராது, 440ல் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ்ஸு ஹேண்டிலோட ஸ்ட்ராப்பும் 440க்கு எபோவ் சீரீஸில் தான் இருக்கும், 340ல் இருக்காது. இப்போ உள்ளே போகலாம். இந்த ஸ்ட்ராப்பு இது இந்த ஹேண்டில் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது 340ல் இருக்காது, 440க்கு அப்புறம் 440, 540க்கு மேலே தான் அதில் இருக்கும். இந்த ஸ்ட்ராப்பு, இந்த ரெயின் கவர் ப்ரொடெக்டர், அந்த டிவைஸ் இருக்கு இல்லையா, அந்த டிவைஸை ரெயின்லேருந்து கவர் ப்ரொடெக்ட் பண்ணுற இந்த கவர் வராது. ப்ளஸ் ஹெட்ஃபோன் கொடுத்துருப்பாங்க. வயர்டு ஹெட்ஃபோன் தான், வயர்லெஸ் இல்லை, வயர்டு ஹெட்ஃபோனு. இந்த ஹெட்ஃபோனும் 340ல் வராது. ஒரு மேனுவல் கொடுத்துருக்காங்க, இன்ஸ்ட்ரக்ஷனு. பேட்ரி, ரீசார்ஜபிள் பேட்ரி இருக்காது, நார்மல் பேட்ரி தான் கொடுத்துருக்காங்க. ரீசார்ஜபிள் பேட்ரி இல்லை, நார்மல் மைன்லேபோட பேட்ரி. ஒன் டைம் யூஸ் பண்ணலாம், ஒரு 1 வீக் வரைக்கும் வரும் உங்களுக்கு. மெயின் டிவைஸு 340யோட இதில் செட்டிங்ஸு, அப்புறம் டிஸ்கிரிமினேஷன் பண்ணுறது, ஆல் மெட்டலு, பின் பாயிண்ட்ரு, அக்செப்ட் அண்ட் ரிஜெக்ட்டு, ஓகே, சர்ச் மோடு, எக்ஸ்ட்ரா ஒரு மோடு எனேபிள் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நான் அசம்பிள் பண்ணதுக்கப்புறம் 340, 440 ரெண்டுமே கம்பேரிசன் பண்ணி உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அப்போ இன்னும் உங்களுக்கு ரொம்ப புரியும். இது 440யோட உங்களுக்கு ஹெட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். காயில் அட்டாச் பண்ணுற சாஃப்ட்டு, இதுதான். இங்கே தான் ஹேண்டு வரும் உங்களுக்கு. இந்த ஹேண்டில் தான் நீங்கள் இந்த ஸ்ட்ராப்பை எனேபிள் பண்ணுவீங்க. எனேபிள் பண்ணிங்கன்னா உங்களால் ஓப்பன் பண்ணி கையை மாட்டிக்க முடியும். இது 340ல் வராது. ப்ளஸ்ஸு 10 இன்ச் காயில் கொடுத்துருக்காங்க. டென் இன்ச் காயில், 12 இன்ச் காயில் 540ல் தான் வரும். 340லையும் 440லையும் 10 இன்ச் காயில் தான் வரும். காயில் அட்டாச் பண்ணுற ஒரு போல்ட்.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ப்ராடக்ட்ஸ் தான் உங்களுக்கு பாக்ஸ்குள்ளே இருக்கும். இப்போ இதை எப்படி அசம்பிள் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ பார்த்துருப்பீங்க பாக்ஸ் என்னென்ன இருக்குன்ட்டு. காயிலு 10 inch காயிலு, ஒரு ரெயின் கவரு, மேனுவலு, இது வந்து ஹேண்ட் சாஃப்ட்டு, இது வந்து இதை கனெக்ட் பண்ணுற ஸ்ட்ராப்பு, இது வந்து காயில் கனெக்ட் பண்ணுற போல்ட்டு, இது வந்து காயில் அட்டாச் ஆகிற சாஃப்ட்டு, இந்த இடத்துல அட்டாச் ஆகும் உங்களுக்கு அந்த சாஃப்ட்டு, இது மெயின் டிஸ்பிளே யூனிட்டு, ஹெட் யூனிட்டு. இதில் எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அக்செப்ட் அண்ட் ரிஜெக்ட்டு. ஸோ அந்த டிஸ்கிரிமினேஷன் வந்து நீங்கள் ரைட் லெஃப்ட்டு மூவ் பண்ணுறதுக்கு, சென்சிட்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறது, டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு, வால்யூம் அப் பண்ணுறதுக்கு, வால்யூமை டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு, பின் பாயிண்ட்ரு, ஆல் மெட்டல் மோடு, இது வந்து பவர் ஆஃபு, ஆன் ஆஃப். ஓகேயா. பின்னாடி உங்களுக்கு காயில் அட்டாச் பண்ணுறதை கொடுத்துருப்பாங்க. ஹெட்ஃபோன் கனெக்ட் பண்ணுறதுக்கு 3.5 mm ஜாக் கொடுத்துருப்பாங்க. இது ஹெட்ஃபோனு, மைன்லேபோட ஹெட்ஃபோனு, மைன்லேப் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த டிவைஸை எப்படி அட்டாச் பண்ணலான்னு பார்க்கலாம்.